எல்லாமே வேணும். ஒவ்வொன்றுமே கேட்டாங்க. அப்புறம் அவங்களோட பேக்கேஜ் அமுச்சு விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சேலமில் வந்துட்டு மினிமமான பேக்கேஜில் பண்ணி தரது இவங்களா தான் இருப்பாங்க. ஈவன் பிளான் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மக்கிட்ட எல்லாமே கேட்டுட்டாங்க. என்ன தீம் எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன கலர் எல்லாமே கேட்டுட்டாங்க. அப்புறம் அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிக்கலாமா? இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறது அவங்களோட சஜஷனுமே சொன்னாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுமே இவங்க தான் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அரியானூரில் இருக்குது. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டி குட்டி ஹட் மாதிரி இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும். இப்போ நம்ம ஈவெண்ட் ஏதாவது பிளான் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு நம்ம தனியாக அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்துட்டு பே பண்ணணும். பட் வந்துட்டு இவங்கக்கிட்ட அப்படி கிடையாது. நம்ம அங்கே வந்துட்டு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டா போதும். கண்டிப்பாக ஆனால் வந்துட்டு ஃபுட்டு அங்கே தான் சாப்பிடணும். ஃபுட்டுமே இங்கே எல்லாமே ரொம்பவும் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் சேலமில் யாருக்காவது இந்த மாதிரி சர்ப்ரைஸ் வந்துட்டு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு சர்ப்ரைஸ் பிளானர் சேலம் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள்.